ஹோட்டல் ரமடாலேருந்து ஷெஃப் பாண்டியன். இன்றைக்கி உங்களுக்கு பண்ண போகிற என்னென்னு பார்த்தீங்கன்னா தவா கிரில்டு சீஸ் மோன்த்தை. அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா பிரெட் ஸ்லைசஸ், கிரேட்டட் சீஸ் அண்ட் கிரேட்டட் பன்னீர், ஆனியன், கார்லிக், சால்ட், பெப்பர். இப்போ அது ஆனியன், கார்லிக், சீஸ், பன்னீர் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். அது ஒரு மிக்சராக ரெடி பண்ணிக்கிறோம். இவ்வளோ ஸ்டஃபிங் பண்ண ப்ரெட்டுக்கு இடையில் ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோம்னா அந்த ப்ரெட் ஸ்லைஸை வந்து கொஞ்சம் லைட்டாக டோஸ்ட் பண்ணிக்கிறோம். டோஸ்ட் பண்ண லைட் டோஸ்ட்டு தான். இதில் என்ன பண்ண போகிறோம்னா இப்போ அந்த கொஞ்சம் ஃபில்லிங் ஸ்டஃபிங் பண்ண போகிறோம். அதில் லைட்டாக க்ரஷ் பண்ணிவிட்டு ஆல்ரெடி தவா ரெடி ஆகிடுச்சு. அது லைட்டாக க்ரில் பண்ணுறதுக்காண்டி லைட்டாக கோட்டிங் ஆயில். அது ஆயிலில் நம்ம அந்த ப்ரெட் ஸ்டஃப் பண்ண ப்ரெட்டை வந்து லைட்டாக ஷாலோவாக க்ரில் பண்ணுறோம். அந்த க்ரில் எதுக்குன்னா அந்த உள்ள சீஸ் வந்து மெல்ட் ஆகிற அளவுக்கு க்ரில் பண்ணால் போதும். கொஞ்சம் லைட்டாக க்ரில் பண்ணிக்கலாம். இவ்வளோ சீஸ் லைட்டாக மெல்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. இப்போ லைட்டாக ப்ரெசன்டேஷன் ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் கிரேட்டட் சீஸ் கிரில்டு சீஸ் மாந்தே ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப குழந்தைங்கள்லாம் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த சீஸியாக கொஞ்சம் டோஸ்ட் க்ரன்ச்சியாக இருக்கிறதுனால எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிட்றது கொஞ்சம் இஷ்டமாக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.